காக்கும் எம் காவலனை காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே எத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுருளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் ஐயகத்தின் வெவ்வேறு எந்தறிவாம் தேற்றனை தேற்றத் தெளிவே என் சிந்தனைகள் கூற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார உடக்குடமின் உட்கிடப்ப ஆற்றேயும் ஐயாரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து வைகட்டு மெய்யானார் வீட்டிங்க வந்தே வினைபிறவி சாராமே கள்ள புலகரமே கட்டளைக்க வல்லானே கல்லுகளில் அர்த்தம் பயின்ற ஆடும் நாதனை பிள்ளையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற் கரியானே சொல்லை திருவடிக்கள் சொல்லிய பாட்டின் பொருளாந்து சொல்லுவார் கோபுரத்தில் உள்ளார் சுவனடிக்கில் வல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்.